ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜஸ்ட் அ மினிட் சேனலுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டிவிட மறந்துடாதீங்க. இன்றைக்கு தஞ்சாவூர் தெற்கு நத்தம் பகுதியைச் சேர்ந்த தஞ்சை விஜய் என்ற கவிஞருடைய கவிதை. இந்த கவிதை விவசாயிகளின் ஏக்கமாக, வருத்தமாக அமைந்துள்ளது. இந்த கவிதை உங்களுடைய பார்வைக்காக இதோ. நாட்டுக்கே அறுத்து தந்தோம் நெல்ல, கஷ்டம் மட்டும் எங்களை விட்டு விலகவில்லை. வியர்வை சிந்தி உழைக்கும் உழவர்கள் நாங்கள், உலகின் தலையெழுத்தை எழுதும் புலவர்கள் நாங்கள். சேத்துல இறங்கி உழைக்கிறோம் நாங்க, எங்களை கண்டுக்காம போறது ஏங்க அப்படின்னு விவசாயிகளினுடைய ஏக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக இந்த கவிதையை மிகச் சிறப்பாக எழுதியுள்ளார் கவிஞர் இன்னும் பல நூல்களை எழுதி வெளியிட எனது வாழ்த்துக்கள். நன்றி.